ரஷ்யா உக்ரைன் மீது போர் தொடுத்த காரணத்தினால உலகில் இருக்கக்கூடிய பல நாடுகள் மற்றும் நிறுவனங்கள் அமைப்புகள் தொடர்ந்து ரஷ்யா மீது பல்வேறு தடையை விதித்து கொண்டு வருது. இந்த நிலையில ரஷ்யாவோட நட்பு நாடு என கூறப்பட்டு வரக்கூடிய சீனா ஆதிக்கம் செலுத்தும் ஒரு முக்கியமான அமைப்பு ரஷ்யா மீது புதிய தடை விதித்திருக்கு. இது ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. அமெரிக்கா, ஐரோப்பா, பிரிட்டன் ஆகிய நாடுகளை தொடர்ந்து பல நாடுகள் ரஷ்யா மீது தொடர்ந்து தடைகளை விதித்து கொண்டே வருது. இதனால ரஷ்யா சர்வதேச சந்தையில இருந்து மொத்தமா ஒதுக்கி வைக்கப்படக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. இந்த நிலையில AIIB எனப்படும் ஏசியன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க் வியாழக்கிழமை வெளியிட்ட அறிவிப்புல உக்ரைன் நாட்டின் மீது போர் தொடுத்துள்ள காரணத்தால ரஷ்யா மற்றும் பெலாரஸ் தொடர்பான அனைத்து AIIBயின் நடவடிக்கைகளையும் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கவும் மறுபரிசீலனை செய்ய உள்ளதாகவும் தெரிவிச்சிருக்கு. சீனாவின் பெய்ஜிங்கை தலைமையிடமாக கொண்டு இயங்கக்கூடிய ஏசியன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க் நிர்வாகம் வளர்ந்து வரக்கூடிய பொருளாதார மற்றும் நிதி நிலைமையின் பின்னணியில் AIIBயின் நிதி ஒருமைப்பாடை பாதுகாக்க இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறதா விளக்கம் கொடுத்திருக்கு. இதன் மூலமா இந்த பேங்க் ரஷ்யா மற்றும் பெலாரஸ் ஆகிய நாடுகளுக்கு எந்த விதமான கடன் மற்றும் உதவிகளை வழங்காது. ஏசியன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க்ல சீனா 26.5% பங்குகளை கொண்டிருக்கிறது. இந்த வங்கி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுக்கும் அதிகப்படியான வாக்குரிமை சீனாவுக்கு தான் உள்ளது. இருந்தாலும் இந்த தடைக்கு சீனா ஒப்புதல் அளித்திருக்கிறது அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமா பார்க்கப்படுது. ஏசியன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க் ஆசியாவோட பொருளாதார மற்றும் சமூக விளைவுகளை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட அமைப்பு. இந்த வங்கியில் இப்பொழுது 105 நாடுகள் உள்ளது. புதிதாக 16 நாடுகள் வருங்கால உறுப்பினர்களாக சேர்க்கப்பட இருக்காங்க. உலக வங்கி மற்றும் IMFக்கு போட்டியா ஒரு அமைப்பை ஆசிய சந்தைக்காக உருவாக்க வேண்டும் என்பதற்காக 2013ஆம் ஆண்டில் ஏசியன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க் போன்ற அமைப்புக்கு சீனா முன்மொழிந்தது. அதுக்கப்புறமா 2014ஆம் ஆண்டு அக்டோபர்ல ஒப்புதல் அளிக்கப்பட்டு டிசம்பர் 2015 முதல் இந்த பேங்க் இயங்கி வருது. ஒவ்வொரு நாளும் பல நாடுகள், நிறுவனங்கள், வங்கிகள் ரஷ்யா மேல தொடர்ந்து பல தடைகளை விதித்து கொண்டு வருவது ரஷ்யா கூட எதிர்பார்த்திராத ஒன்று அப்படின்னு சொல்றாங்க. யார் என்ன தடையை விதித்தாலும் நாங்க என்ன நினைத்தோமோ அதைத்தான் நாங்க நடத்தி முடிப்போம் அப்படின்னு உறுதியா இருக்காங்க ரஷ்யா. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.